ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஏஞ்சல் அண்ட் பிளஸி விலாக்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா மருத்துவ குறிப்பு தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா இருமல், அதாவது சளி அந்த நேரங்களில் வர்ற இருமலை விட வறட்டு இருமல்னால் பல பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அந்த வறட்டு இருமல் ஏற்படுறதுக்கான முக்கிய காரணங்கள் என்ன, அதுவும் இல்லாமல் அந்த வறட்டு இருமலுக்கு வீட்டில் இருக்கிறதான பொருட்களை வச்சு எப்படி சரி பண்ணிடலாம் அப்படிங்கிறதான இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு. ரோமர் 12:21. இந்த வசனத்தின்படி நாம் எப்போவுமே தீமைக்கு தீமையே நினைக்காம நாம் ஒரு நன்மையை பதிலுக்கு செய்யும்போது நமக்கு வர வேண்டிய எல்லா தீமையும் நமக்கு நன்மையாகவே முடியும். இப்போ வறட்டு இருமலுக்கான காரணங்கள் என்னென்னு பார்த்துடலாம். சிலருக்கு தூசி, புகை, அதுக்கப்புறமாக தண்ணி மாற்றங்கள், இதனால் கூட வறட்டு இருமல் ஏற்படலாம். சிலருக்கு தைராய்டு பிரச்சனை அவங்க இருக்கிறவங்களுக்கும் அந்த வறட்டு இருமல் இருக்கும். அந்த வறட்டு இருமல்னால் தொண்டையில் தானே கூச்சமான உணர்வு, வலி, வேதனை, அதுக்கப்புறம் தொண்டையில் இருமி புண்கள் கூட ஏற்படும். சிலருக்கு அந்த வறட்டு இருமல் 2-3 வாரங்கள் வரை நீடிக்கும். அதாவது 2 வாரங்களையும் கூடி நீடிக்கும் போது நம்ம கட்டாயம் மருத்துவரை அணுக வேண்டும். அதுக்கு முன்னாடி வறட்டு இருமலை ஆரம்பத்தில் எப்படிலாம் சரி பண்ணலான்னு நம்ம பார்க்கலாம். இந்த வறட்டு இருமல் இருக்கிறவங்களுக்கு நைட்டு ஃபுல்லும் தூக்கமே இருக்காது. ஏன்னா தூக்கத்துலேயும் தூங்க விடாமல் அந்த வறட்டு இருமல் தூக்கத்தை கெடுக்கும். அந்த அளவுக்கு இருமல் அதிகமாக இருக்கும். இப்போ வறட்டு இருமலுக்கு முதலாவது மருத்துவம் என்னென்னு பார்த்துடலாம். குழந்தைகளுக்கு வறட்டு இருமல் இருக்கும்போது அவங்க கை மருந்து எதுவுமே சாப்பிட மாட்டாங்க, குடிக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது உலர் திராட்சை ஒரு 50 கிராம் எடுத்து அதை நம்ம மையாக அரைச்சி எடுத்துக்கணும். அது கூட வெல்லம் சேர்த்து அடுப்பில் நல்லா கிளறி எடுத்தோம்னா நல்லா அது பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். அதே போல் இனிப்பு சுவையோடையும் நல்ல சுவையாக இருக்கும். அதை குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு வரும்போது குழந்தைங்களுக்கு இருக்கிறதான வறட்டு இருமல் நீங்கிரும். இதை ஒரு நாளைக்கு 2 அல்லது 3 வேளை நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். பெரியவங்களும் இதை சாப்பிட்டு வரலாம். வறட்டு இருமல் நீங்கிரும். இரண்டாவதாக குழந்தைகளுக்கு கொடுக்கறது ஏலக்காய் தூள். ஏலக்காய் தூளில் நாம் தேனை குழப்பி அதை காலை மாலைன்னு 2 வேளை நம்ம கொடுக்கணும். அது இரவு நேரம் குறிப்பாக நம்ம கொடுக்கும்போது குழந்தைங்க நைட்டு எந்த இருமல் பிரச்சனை எது இல்லாமல் நல்லா அசந்து தூங்குவாங்க. அதனால் குழந்தைங்களுக்கு இந்த ஏலக்காயில் தேனை கலந்து நாம் அதை கொடுத்து வரலாம். மூன்றாவதாக மஞ்சள். மஞ்சள் நம்மளுக்கு ஏற்கனவே எல்லாருக்குமே தெரியும், இது ஒரு கிருமி நாசினி. இப்போது அந்த மஞ்சள் தூள், அதுக்கப்புறமாக மிளகுத்தூள், இது ரெண்டையும் எடுத்துக்கலாம். நல்ல வெதும்பின வெந்நீர் தண்ணீர், ரொம்ப சூடாக இல்லாமல் வெதும்பு நீர், குடிக்கிற மாதிரி வெதும்பின நீராக இருக்கணும். அது கூட மஞ்சள் தூளையும் இந்த மிளகுத்தூளையும் மிக்ஸ் பண்ணி அது கூட தேனை சேர்த்து நம்ம கலந்து குடிச்சிட்டு வரும்போது வறட்டு இருமல் நீங்கிரும். அடுத்தபடியாக லெமன் அதுக்கப்புறமா வெந்நீர் தண்ணியில் லெமனையும் தேனையும் கலந்து இதையும் குடிச்சிட்டு வரும்போது வறட்டு இருமல் நீங்கிரும். நான்காவதாக முட்டையை நாட்டுக்கோழி முட்டை தான் எடுத்துக்கணும். அப்போ தான் அது வேலை செய்யும், மருந்து வேலை செய்யும். நாட்டுக்கோழி முட்டையில் வெள்ளைக்கருவை நம்ம எடுத்துக்கணும். அந்த வெள்ளைக்கருவை எங்கள் அப்பா அவங்களாம் கடுங்காப்பி போட்டு அதில் ஆற்றி குடிப்பாங்க. இப்போ நான் அப்படி செய்யாமல் நம்ம சாத்துக்குடி ஜூஸை எடுத்துக்கணும். அது கூட நாட்டுக்கோழி முட்டையோட வெள்ளைக்கருவை எடுத்துக்கணும். இப்போ அந்த சாத்துக்குடி ஜூஸையும் நாட்டுக்கோழி முட்டையோட வெள்ளைக்கருவை நல்லா கரண்டிட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சு அது ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சதானே அந்த நாட்டுக்கோழி முட்டையோட அந்த வெள்ளைக்கருவு, அதுக்கப்புறமா அந்த சாத்துக்குடி ஜூஸ் மிக்ஸ் பண்ணி வச்சதை அந்த பாத்திரத்தில் ஊற்றிடணும். ஊற்றிட்டு அதை நல்லா கலந்து விட்டுட்டு அதை குடிச்சிட்டு வரும்போது வறட்டு இருமல் 2 நாளில் சரியாக போயிடும். அடுத்தபடியாக நாம் 5ஆவதாக பார்க்க போகிறது இஞ்சி சாறு. இஞ்சியை சின்ன சின்ன துண்டாக நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ நாம் அந்த கட் பண்ண இஞ்சி துண்டுகளை ஒரு பாத்திரத்தில் சேர்த்து அதை நல்லா கொதிக்க விட்டுடலாம். கொதிக்க விட்டு அதை வடிகட்டி அது கூட லெமன் ஜூஸ், அதுக்கப்புறமா தேன் கலந்து குடிச்சிட்டு வரும்போது இருமல் சரியாயிரும். இப்போ நாம் அடுத்ததாக பார்க்க போகிறது என்னென்னா கொள்ளு நாம் வறுத்து எடுத்துக்கலாம். அது கூட மிளகு, சுக்கு, பூண்டு இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இதை எல்லாத்தையும் சேர்த்து கொதிக்க விட்டு இதை ரசம் மாதிரியோ அல்லது சூப்பு மாதிரியோ வச்சு நாம் குடிச்சிட்டு வரும்போது வறட்டு இருமலிருந்து விடுதலை பெற்றுடலாம். கடைசியாக நம்ம பார்க்க போகிறது புதினா இலை. புதினா இலையை நாம் துவையலாகவோ அல்லது சூப்பாகவோ வைத்து குடிச்சிட்டு வரும்போது வறட்டு இருமல் நீங்கிடும். புதினா சூப்பு கூட நாம் லெமனையும் சேர்த்துக்கணும். சேர்த்து குடிச்சிட்டு வரும்போது வறட்டு இருமல் சீக்கிரமாகவே சரியாயிரும். இந்த வறட்டு இருமல் தொடர்ந்து 2 வாரங்களையும் நீடித்து கொண்டு இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக மருத்துவரை அணுகவும். நம்ம சொன்னதான எல்லா மருத்துவ குறிப்பும் ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு, அதுவும் குறிப்பாக தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை அடிக்கடி இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற்றுக்கொள்ளணும். வறட்டு இருமல் குறித்து நம்ம சொன்னதான எல்லா மருத்துவ குறிப்பும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க. தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.